போச்சு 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 ஈடன் கார்டன்லேருந்து கொரியர் வந்திருக்குன்னு ஆசையாக வாங்கினேன். இது ஏதோ சிகப்பு கலரில் என்னமோ வந்திருக்கே. இவங்களோட ப்ராடக்ட் தானா இல்லை ஃபேக்கா? ஏதோ மாற்றி அனுப்பிச்சிட்டாங்களா? இவங்களும் ஃபேக்கு தானா? யாரை தான் நம்புறது? ஃபஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி பயம் குழப்பத்தில் தான் போய்க்கிறீங்க. டெல்லியில் ஒரு மேடம் ரிசீவ் பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. தீபாவளிக்கு பலகாரமெல்லாம் ஏதோ ஆர்டர் பண்ணி லட்டு ஜிலேபி எல்லாம் எடுத்துகிட்டு தான் ஏதோ பாக்ஸ் போட்டு கொடுத்தாங்களாம். ஒரு ஆர்டர் 2 ஆர்டர் அப்படின்னு சிம்பிளானா இந்த மாதிரி நம்மளோட காட்டன் ப்ரௌன் கலர் பாக்ஸில் தான் ஆர்டர் வரும். இன்னும் பல்க் ஆர்டருக்கான பாக்ஸஸ் நான் விசாரிச்சுட்டு இருக்கேன். ரெடி பண்ணிடுவேன். இனிமேல் இந்த பாக்ஸில் ஆயில் வராது. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து பல்க் ஆர்டர்ஸுமே நம்மளோட ப்ரௌன் பாக்ஸில் தான் வரும். ரெட் ஆர் ப்ரௌன் எந்த பாக்ஸாக இருந்தாலும் உள்ளே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் நம்மள தான். ஏதாவது சந்தேகம் குழப்பம்னா இமீடியட்டாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் அண்ட் வெப்சைட்டில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். ஸ்டே ஹெல்தி.